பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் அவருடைய மூத்த சகோதரரும் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமருமான நவாஸ் ஷெரீப் ஆகியோர் இந்திய பிரதமருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். வெறுப்பை நம்பிக்கையுடன் மாற்றி தெற்காசியாவின் 2 பில்லியன் மக்களின் விதியை வடிவமைக்கும் வாய்ப்பை பயன்படுத்துவோம் என்று நவாஸ் ஷெரீப் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்துள்ள இந்திய பிரதமர், இந்தியா அமைதியையும் முன்னேற்றத்தையும் விரும்பும் அதேவேளை இந்திய மக்களின் பாதுகாப்பு எப்போதும் இந்தியாவின் முன்னுரிமையாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மோடியின் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற நிலையில் வாழ்த்து செய்தி அனுப்புவதில் பாகிஸ்தான் இதுவரை விலகியிருந்தது. மோடி பதவியேற்கும் முன்னர் அத்தகைய செய்தி அனுப்புவது முன்கூட்டிய செயற்பாடு என்று பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மோடி பிரதமராக பதவியேற்றதன் பின்னரே இன்று பாகிஸ்தானின் வாழ்த்து செய்தி அனுப்பப்பட்டிருக்கிறது. இதேவேளை சீன ஜனாதிபதி உட்பட்ட உயர்மட்டத்தினரின் வாழ்த்து செய்தி எதுவும் இதுவரை புதுடில்லிக்கு கிடைக்கவில்லை.